ஹாய், இந்த மினி vlogல இன்றைக்கி டின்னருக்கு என்ன ஸ்பெஷல்னு பார்க்கலாமா? இன்றைக்கி டின்னருக்கு சப்பாத்தியும் சிக்கன் கிரேவியும் தான் பிளான் பண்ணியிருந்தோம். அதுக்கான ப்ரிப்ரேஷன் தான் பண்ணிகிட்டு இருந்தோம். ஒரு பக்கம் சிக்கன் கிரேவிக்கு தக்காளி வெங்காயம்லாம் கட் பண்ணி வச்சுட்டேன். இன்னொரு பக்கம் அம்மா சப்பாத்தி மாவு ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. தக்காளி வெங்காயம் கட் பண்ணதும் நான் கிரேவி செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அம்மா எனக்காக நெத்திலி கருவாடெல்லாம் க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. உங்கள் யாருக்கெல்லாம் இந்த கருவாடு பிடிக்கும்னு மறக்காமல் கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். எனக்கு இந்த நெத்திலி கருவாடு ரொம்பவே பிடிக்கும். இது ரசம் சாம்பாருக்கெலாம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். அவ்வளோ சும்மாவே கூட சாப்பிட்லாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கருவாடு சமைச்சு ரொம்ப நாள் ஆனதுனால பார்த்ததுமே டெம்ட் ஆகிடுச்சு. பொரிச்சதுமே முக்கால்வாசி காலி ஆகிடுச்சு. நமக்கு பிடிச்ச டிஷ்ஷெல்லாம் சுட சுட சமைக்கும் போதே சாப்பிட்றதே ஒரு தனி டேஸ்ட்டு தான். உங்கள் யாருக்கெல்லாம் இப்படி பிடிக்கும்னு மறக்காமல் சொல்லுங்கள். சைட் பை சிக்கன் கிரேவியும் ரெடி ஆகிடுச்சு. இதை சுட சுட சப்பாத்தியோடு வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருந்தது. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.